போக்குவரத்துறை வேலைவாய்ப்பு செய்திகள். தமிழக அரசு போக்குவரத்து துறையில் மிக விரைவில் ஓட்டுநர், கண்டக்டர் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வேலை கொடுக்கப்படும், காலியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை அமைச்சர் எஸ் சிவசங்கர் கொடுத்துள்ளார். மேலும் அதற்கான கோப்பை நிதித்துறைக்கு அனுப்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பல்வேறு வகையான போக்குவரத்து துறை செய்திகள். வேறு மாநிலங்களுக்கு செல்லும்போது அந்தந்த மாநிலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் வசூலிக்கப்படும். தமிழகத்தில் அரசு பேருந்து கட்டணம் உயர்வதாக தவறான செய்தியை பரப்ப வேண்டாம். அமைச்சர் எஸ் சிவசங்கர் விளக்கம். மே 17 வெளியான தகவல். பேருந்து கட்டண உயர்வு குறித்து செய்திகளுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் சிவசங்கர் அளித்த விளக்கம் வருமாறு. அரசு பேருந்துகள் கட்டண உயர்வு குறித்து தொடர்ந்து வதந்திகள் உலவி வருகின்றன. கட்டண உயர்வு குறித்து அட்டவணை தயாராகிவிட்டதாக நேற்று செய்திகள் பரப்பப்படுகின்றன. அது குறித்து இன்று என்னிடம் கேள்வி கேட்டபோது அவ்வாறு அட்டவணை தயாராகவில்லை என்று தெரிவித்துவிட்டேன். இரு மாநிலங்களுக்கிடையே பேருந்து போக்குவரத்துக்கான ஒப்பந்தம் இடும்போது ஒரு மாநிலத்தில் கட்டணம் உயர்த்தப்பட்டால் அந்த மாநிலத்தில் நுழையும் மற்றொரு மாநில பேருந்துகள் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்பது ஒப்பந்த விதி. அப்படிதான் பர்மிட் வழங்கப்படும். கேரளா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் தற்போது கட்டணம் உயர்த்தப்பட்ட சூழலில் அந்த மாநிலங்களுக்குள் செல்லும் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் அந்த மாநிலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த அட்டவணையை குழப்பிக்கொண்டு தமிழ்நாட்டில் இயங்கும் அனைத்து பேருந்துகளுக்கும் கட்டணம் உயர்த்த அட்டவணை தயாராகிவிட்டது என்ற தவறான செய்தி பரப்பப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து கழகங்களில் நிதி சூறையாடப்பட்டு போக்குவரத்து கழகம் நிதி நெருக்கடியில் இருந்தாலும் தற்போது தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் அரசு போக்குவரத்து கழகம் செயல்பட வேண்டும் என்று அறிவுரை வழங்கியுள்ளார். தமிழக பெண்கள் நகர பேருந்தில் இலவச பயணம் செய்யலாம் என்ற மகத்தான திட்டத்தை வழங்கி அது சிறப்புற செயல்படுத்தப்படுகிறதா என்று தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். இன்று வரை கடந்த ஓராண்டில் 112 கோடி இலவச பயணங்கள் நிகழ்ந்துள்ளன. அதற்கான நிதியை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்கு பாதிக்காத வண்ணம் கட்டண உயர்வில்லாமல் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் இயங்கி வரும் சூழலில் கட்டண உயர்வு அட்டவணை தயாராகிவிட்டது என்ற தவறான செய்தியை பரப்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அமைச்சர் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதே போன்ற போக்குவரத்து துறை வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.